மக்களே, நான் உங்க திவ்யா. இன்னைக்கு நம்ம டயப்பர் ரேஷ் பத்தி அண்ட் அது வராம எப்படி தடுக்கிறது அண்ட் வந்ததுக்கப்புறம் எப்படி வீட்லயே ட்ரீட் பண்றது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல டயப்பர் ரேஷ்னா என்ன, அது எப்படி இருக்கும்? பேபியோட டயப்பர் ஏரியால, அதாவது பம்ல, முன்னாடி ஜெனிட்டல்ஸ்ல, டயப்பர் தொடையில உரசுற இடங்கள் இருக்குல்ல, அந்த இடங்கள்ல ரெட்டிஷா புள்ளி புள்ளியா குருணையான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பேட்சா வர ஆரம்பிக்கும். அதுதான் டயப்பர் ரேஷ். இது குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு இல்லை. பெரியவங்க உடம்பு சரியில்லாதவங்கலாம் டயப்பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்களா, அவங்களுக்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. டயப்பர் ரேஷ் எதனாலலாம் வரலாம்? ரொம்ப நேரம் ஆகியும் டயப்பர் மாத்தாம ஈரமா டயப்பர் இருக்கிறதுனால வரலாம். சம்டைம்ஸ் குழந்தைங்க மோஷன் போனதை நம்ம பார்க்காம விட்டுருக்கலாம். ஸோ அந்த மோஷன்ல இருக்கிற கிருமிகள் அந்த குட்டி பொம்மை ஈஸியா அட்டாக் பண்ணும். அதனால ரேஷஸ் வரலாம். சில பேபிஸ்க்கு ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும் ஸ்கின், அந்த ஸ்கின் சென்சிட்டிவிட்டினால வரலாம். ஒரு சில பேபிஸ்க்கு ஃபுட் அலர்ஜினால வரலாம். அந்த பேபிஸ் சாப்பிட்ற ஃபுட்டா இருக்கலாம், இல்ல பிரெஸ்ட் ஃபீடிங் பேபிஸா இருந்துச்சுன்னா அவங்களோட அம்மா சாப்பிட்ற ஃபுட் ஏதாவது இவங்களுக்கு சேராம இருக்கலாம். அந்த அலர்ஜிஸ்னால ரேஷஸ் வரலாம். என்னோட பாப்பாக்கு நான் எப்பெல்லாம் மில்க் மாட்டுப்பால் எடுத்துக்கிறேனோ அப்பெல்லாம் சளி பிடிச்ச மாதிரி ஆகும். பிளஸ் டயப்பர் ரேஷஸ் வர ஆரம்பிச்சது. இந்த டயப்பர் ரேஷ் எப்படி வராம நம்ம தடுக்கிறது? டயப்பர் ஃப்ரீ டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அப்படி மினிமம் ஒரு 2 hours டயப்பர் ஃப்ரீ டைம் கொடுக்கும் போது தான் வெளியில இருக்கிற காத்தே அவங்களுக்கு படும். பேபிஸ்க்கு டயப்பர் போட்டு விட்டு இருக்கிறப்போ கவனிச்சுட்டே இருக்கணும், அவங்க மோஷன் போறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டே இருக்கணும். மோஷன் போனதுமே டக்குன்னு மாத்திடணும், இல்லைன்னா ஈஸியா டயப்பர் ரேஷஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மோஷன் போனதுக்கு அப்புறம் சுத்தமா கிளீன் பண்ணணும். இத்தோண்டு இருக்கிற மாதிரியாலாம் நம்ம கிளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல ரெட் ஆகி ரேஷஸ் வர ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு அந்த மோஷனோட துகள்மே இல்லாம சுத்தமா கிளீன் பண்ணி எடுத்துடணும். சப்போஸ் உங்க குழந்தைக்கு ஃபுட் அலர்ஜினால தான் டயப்பர் ரேஷ் வருது அப்படின்னா அம்மா அந்த ஃபுட்டை அவாய்ட் பண்றது நல்லது. இல்ல பேபி சாப்பிட்ற ஃபுட்னா அவங்களுக்கு அந்த ஃபுட்டை கொஞ்ச நாள் கொடுக்காம இருக்கிறது நல்லது. கண்டிப்பா 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவையாவது அவங்களோட டயப்பர் மாத்திடணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த யூரின் அப்படியே டெபாசிட் ஆகி அவங்க ஸ்கின் ஈரமாவே இருக்கும்போது ரேஷஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தடவை டயப்பர் சேஞ்ச் பண்ணும்போதும் சுத்தமா கிளீன் பண்ணணும். கழுவி தான் கிளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, வைப்ஸ் வச்சும் கிளீன் பண்ணலாம். ஆனா கிளீன் பண்ணிட்டு அதை சுத்தமா தொடச்சிடணும். வெட்டா இருக்கக்கூடாது, ஈரமா இல்லாம சுத்தமா வரன்னு தொடச்சிட்டு பெட்ரோலியம் ஜெல்லி மாதிரி ஏதாவது வேசலின் மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் டயப்பர் போடணும். அப்போதான் அவங்களோட யூரின் ஆர் மோஷன் எதுவுமே டயப்பரோட இருக்கும். அவங்க ஸ்கின்குள்ள வேசலின் தாண்டி போறது கொஞ்சம் கஷ்டம். டயப்பர் ரேஷஸ் வந்தா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதோட சிம்டம்ஸ் என்னன்னு பார்க்கலாம். குழந்தையோட பம்ல மொத்தமாவே டயப்பர் ஏரியால புள்ளி புள்ளியா குட்டி குட்டி ரேஷஸ் இருக்கும். ரெட்டிஷா ஆக ஆரம்பிச்சிருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா அது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஒரு 6 மாசத்துக்கு மேல ஆன குழந்தையா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தெரியும் டயப்பர் ஏரியால ஏதோ அவங்களுக்கு வித்தியாசமா இருக்கிறது தெரியும், பிக்கிறது தெரியும். ஸோ டயப்பர் பாயிண்ட் பண்ணிட்டு அழுவாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதை விட குட்டி குழந்தையா, ரொம்ப குட்டி குழந்தையா, நியூபார்ன் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா சும்மா எதுக்கு அழுதுனே தெரியாம ரொம்ப ஃபஸியா அழுதுட்டே இருப்பாங்க. அப்படி அவங்க அழுகிறதுக்கு டயப்பர் ரேஷ் கூட ஒரு ரீசனா இருக்கலாம். இந்த டயப்பர் ரேஷ் ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஈஸியா வீட்லயே ட்ரீட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் திங், அந்த பேபிக்கு டயப்பர் ரேஷ் கியூர் ஆகுற வரைக்கும் நம்ம டயப்பர் யூஸ் பண்ணாம வெளியில இருக்கிற காத்து படுற மாதிரி வைக்கிறது பெட்டர். அண்ட் பிரெஸ்ட் ஃபீட் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட பிரெஸ்ட் மில்க் கொஞ்சம் பம்ப் பண்ணி எடுத்து அந்த ரேஷஸ் மேல உங்களோட கையை சுத்தமா கழுவிட்டு ரொம்ப ஜென்டிலா அப்ளை பண்ணணும், ரொம்ப அழுத்தி அப்ளை பண்ணிடக்கூடாது. நான் இனியாக்கு இதை ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு பர்சனலி ஒர்க் ஆயிருக்கு. தாய்ப்பால்ல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஈஸியா அந்த புண்ணை ஆறுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தாய்ப்பால் அப்ளை பண்ணியும் கியூர் ஆகல அப்படிங்கும்போது ஜிங்க் ஆக்சைடு அதிகமா இருக்கிற ஏதாவது ஒரு கிரீம் ஆயின்மெண்ட்ஸ் யூஸ் பண்றது பெட்டர். அந்த ஜிங்க் ஆக்சைடுங்கிறது பேபிக்கு அந்த புண்ணை எரியாம இரிட்டேட் ஆகாம பிக்காம இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நான் இனியாக்கு பிஃபோர் நாப்பி அப்படிங்கிற நாப்பி கிரீம் யூஸ் பண்ணேன். இந்த பிஃபோர் நாப்பி எல்லா ஃபார்மசிஸ்லயும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் கிரை, அமேசான் மாதிரி ஆன்லைன் சைட்ஸ்லயும் கிடைக்கும். நான் அமேசான்ல பிஃபோர் நாப்பி 75 grams 182 rupeesக்கு வாங்கினேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. அந்த ஆயின்மெண்டோட பேக் சைட்ல ஒவ்வொரு தடவை நாப்பி சேஞ்ச் பண்ணதுக்கு முன்னாடியும் யூஸ் பண்ணும் அப்படின்னு இருக்கும். பட் நான் இனியாக்கு டெய்லியும்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போ லேசா ரேஷஸ் வர ஆரம்பிக்குதோ அப்ப யூஸ் பண்ணா அப்படியே அது சரியாயிடும். அந்த ஆயின்மெண்ட் கையில நம்ம எடுத்து அப்ளை பண்ணும்போது நம்ம கைக்கே குழு குழுன்னு ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு மாதிரி கூலா இருக்கும்,
நல்லா இருக்கும். பேபிஸ்க்கு வந்து அந்த இரிட்டேஷன் கம்மியாச்சுனாலே அவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிரும். அண்ட் எங்காவது ஷாப்பிங் இனியாவது கூட்டிட்டு போகும்போது அந்த மாதிரி வெளியில எங்காவது போயிட்டு ரொம்ப நேரம் ஆகி அப்புறம் நாப்பி சேஞ்ச் பண்ணுவோம்ல, அப்போ வந்து எதுக்கும் ப்ரிவென்ஷனுக்காக நான் நாப்பி கிரீம் யூஸ் பண்ணிப்பேன். சப்போஸ் வெளியில இருக்கும்போது எங்காவது மோஷன் போயிட்டா அப்படின்னாலாம் டக்குன்னு மாற்ற முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது லேட் ஆகும்ல, அந்த மாதிரி ஆகும்போது டக்குன்னு டயப்பர் மாத்தின உடனே நல்லா கிளீன் பண்ணி தொடச்சிட்டு பிஃபோர் நாப்பி போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் டயப்பர் போட்டுப்பேன். இந்த டயப்பர் ரேஷஸ் கியூர் ஆகல, இந்த பிரெஸ்ட் மில்க் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் பிஃபோர் நாப்பி யூஸ் பண்ணி ஏர் ட்ரை பண்ணி எதுவுமே ஒர்க் ஆகல அப்படிங்கிறப்போ கண்டிப்பா டாக்டர் பார்க்கணும். அதே மாதிரி இந்த ரேஷஸ் வந்ததும் கூடவே ஃபீவர் வர்றது, வாமிட் வர்றது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பா டாக்டர் பார்க்கணும். ரேஷஸ் இருக்கிற இடத்துல எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி வெட்டா ஒரு மாதிரி கொதன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த பட்ஸ் வந்து உடஞ்சி நிறைய ப்ளீட் ஆகுறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப சிவியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கண்டிப்பாக டாக்டர் பார்த்துடணும். இந்த டயப்பர் ரேஷஸ் இருக்கிற பேபி யூரின் போகிறப்போ மோஷன் போகிறப்போ வலிச்சுது அப்படின்னா, அந்த ரேஷஸ் எல்லாம் வலிச்சுது, அவங்களுக்கு போகிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா டாக்டர் பார்க்கணும். இந்த டயப்பர் ரேஷ் வீட்லேயே நம்ம ட்ரீட் பண்ணும்போது மேக்ஸிமம் 2 நாள்லேருந்து 5-6 நாளுக்குள்ளே சரி ஆயிடணும். அப்படி ஆகலை இன்னும் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா டாக்டர் கிட்ட போகிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். சப்போஸ் இது வேற யாராவதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.